ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மார்வெலஸ் மிஸ்ட்ரி. இன்றைக்கி நம்ம சேனலில் செம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சோலார் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய எரிமலை எதுனா ஒலிம்பஸ் மான்ஸ். இது வந்து கிட்டத்தட்ட 27 கிலோமீட்டர் உயரம் கொண்டது. இது எப்போ கடைசியாக லார்வாவை வெளியே தள்ளியிருக்குன்னா 20th செஞ்சுரியில் தான். இது எப்படா இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்னா, பூமியில் அண்டார்டிகாவில் கிடைச்ச விண்கற்களும் மார்ஸில் ஒலிம்பஸ் மான்ஸில் கிடைச்ச அந்த லார்வாவோட கற்களும் ரிசர்ச் பண்ணி ஒன்று தான்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து 20th செஞ்சுரியில் தான் லார்வாவை கக்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஜெல்லிஃபிஷ்னு ஒன்றே அது மீன் வகையை சார்ந்ததுன்னு நினச்சிடாதீங்க. அது வந்து சின்டேரியா அப்படிங்கிற ஒரு விலங்கு வகையை சார்ந்தது. ஜெல்லிஃபிஷ் பார்க்க செம அழகாக இருக்கும். அதில் எவ்வளோக்கு எவ்வளோ அழகு இருக்கும் அதை விட அதிகமாகவே ஆபத்து இருக்குது. ஜெல்லிஃபிஷ்க்கு அடிப்பகுதியில் முடி மாதிரி இருக்கிற அந்த பகுதி பேர் டென்டாக்கிள்ஸ். இது பார்த்திங்கன்னா விஷப்பகுதின்னு சொல்லுவாங்க. தனக்கு தேவையான உணவை எடுத்து அதை இழுத்ததுக்கப்புறம் அந்த உணவுக்கு டென்டாக்கிள்ஸ் வழியாக விஷத்தை தரும். அந்த உணவு இறந்ததுக்கப்புறம் தான் ஜெல்லிஃபிஷ் வந்து அந்த உணவை சாப்பிடவே ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா மோனாலிசா போர்ட்ரைட் பெயிண்டிங். மோனாலிசா பெயிண்டிங்கை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம எங்கேருந்து பார்த்தாலும் அந்த பெயிண்டிங்கில் இருக்க மோனாலிசா வந்து நம்மளை பார்க்குற மாதிரி தான் இருக்குன்னு. ஆனால் இந்த மோனாலிசா பெயிண்டிங்கை யார் வரைஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா லியோனார்டோ டா வின்சி அப்படிங்கிற ஆர்டிஸ்ட் தான் வந்து மோனாலிசா பெயிண்டிங்கை வந்து பெயிண்ட் பண்ணுறாரு. பட் ஆனால் இவர் வந்து இதை ஃபுல்லாக முடிக்கலன்னு இந்த பெயிண்டிங்கை ரிசர்ச் பண்ண ரிசர்ச்சர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பெயிண்டிங்க்கு புருவம் வந்து வரையலை. செகண்ட் வேர்ல்டு வாரில் இந்த பெயிண்டிங்கை ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி பத்திரமா வச்சுருக்காங்க. செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு கண்காட்சிக்காக எடுத்துகிட்டு போய் மறுபடியும் வைக்கிறாங்க. இப்போ இது ஃப்ரான்ஸில் இருக்க லவ்ரி மியூசியத்தில் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா பூமிக்கு பக்கத்தில் இருக்க நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் தான் முதல்ல இருக்குது. ஆனால் ரெண்டாவதாக என்ன நட்சத்திரம் இருக்குன்னா ப்ராக்சிமா சென்ட்ரி அப்படிங்கிற நட்சத்திரம் இருக்குது. இதோட தொலைவு பார்த்திங்கன்னா பூமியிலிருந்து 4.2 ஒளியாண்டுகள்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா கோழி முட்டை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் உலகிலேயே ரொம்ப சிறிய கோழி முட்டை எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? உலகிலே ரொம்ப சிறிய கோழி முட்டை ஒரே 1 சென்டிமீட்டர் தான். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா மின்மினி பூச்சிகள் வந்து ஈரப்பதமான இடத்துல மட்டும்தான் வாழும். இதால் வந்து அண்டார்டிகாவில் வாழ முடியாது. ஏன்னா அங்கே குளிர் அதிகங்கிறதுனால இதுக்கான வாழ்க்கை சூழ்நிலை வந்து அங்கே இல்லை. மின்மினி பூச்சியோட முட்டைகள் கூட ஒளிரும் தன்மை கொண்டதாகவே இருக்குது. இதோட ரத்தத்தில் ஒரு கசப்பான திரவம் இருக்குது. அதனால் இது எந்த விலங்கும் வந்து வேட்டையாடுறது கிடையாது. மின்மினி பூச்சியோட உடம்புல ஒரு ஸ்பெஷல் செல் இருக்குது. எப்பெல்லாம் வந்து இந்த மின்மினி பூச்சி ஆக்சிஜனை உள்ளே எடுத்துக்குதோ அப்போ ஆக்சிஜன் கூட இந்த செல் வந்து ரியாக்ட் ஆகுது. இந்த ரியாக்டுக்கு பேர் லூசிஃபெரின்னு சொல்கிறாங்க. இந்த ரியாக்ஷன் வந்து முழுமை அடைஞ்சாதான் மின்மினி பூச்சி வந்து ஒளிரும். இதோட வாழ்நாள் வந்து 2 மாதம் தான். இதிலேருந்து நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா எத்தனை நாள் வாழ்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி ஒளிர்றோங்கிறது தான் முக்கியம்.